ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டீப் கேர். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டியான தவா சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்ப்போம். நான் 1 கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது போக ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப பெரிய ஸ்கொயராக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ரொம்ப பழுத்ததாக இல்லாமல் தக்காளி இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போக நம்ம ரெகுலராக குக்கிங் யூஸ் பண்ணுற மசாலா தான் வேணும். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தனியாத்தூளும் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும், கரம் மசாலாவும் உப்பும் எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாவை நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக ஒரு 1/2 லெமன் ஜூஸ். ரொம்ப பேசிக் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சூப்பரான இந்த தவா சிக்கனை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ஒரு தவாவை ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ரொம்ப பெரிய தவா உங்களுக்கு இல்லைன்னா நம்ம ஏதாவது இரும்பு அயன் கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய தவாவில் பண்ணணுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் டைரெக்டாக நம்ம இதில் சிக்கனை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அந்த சிக்கனோட கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் இதில் லேசாக வதக்கிக்கலாம். லேசாக நம்ம திருப்பி விட்டு இந்த சிக்கனோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். நம்ம இதில் எல்லா சிக்கனும் போட்டுருவோம். ரொம்பவே சிம்பிளாக, நிறைய வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணணும்னு அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் பிடிக்கும். இது ஒரு 2 நிமிஷம் நம்ம ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். இந்த அளவுக்கு சிக்கனோட கலர் எல்லாம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணியே ஊற்றல ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனில் இருக்க தண்ணியே அவ்வளவும் வெளியில் வந்திருக்கு. ஸ்டவ்வை ஃபுல்லில் தான் வச்சுருக்கோம். நம்ம இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு இதை எல்லாத்தையும் நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி இதை மிக்ஸ் பண்ணிடுவோம். இதோட ரா ஸ்மெல் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் தக்காளி மசாலா பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதில் தக்காளி போட்டுக்கலாம். நம்ம இன்னமும் ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இதையும் ஜென்டலாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் லேசாக இந்த தக்காளியெல்லாம் சாஃப்டாக ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரொம்பவே வித்தியாசமான ப்ரிப்பரேஷனாக இருக்கும் அப்படின்றது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இதை நம்ம இந்த மாதிரி தவாவில் தான் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் எந்த பேன்லேயோ நம்ம அயன் கடாயிலையோ பண்ணினாலும் டேஸ்ட்டில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொடியெல்லாம் போட்டுடலாம். மிளகாத்தூள் நான் எல்லாம் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காரத்துக்கு வேணும்னா கொஞ்சம் கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். ஜீரகத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் இதெல்லாம் போட்டு ஒரு வாட்டி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இப்போ வரைக்கும் ஃபஸ்ட்டு ஊற்றின அந்த 2 ஸ்பூன் எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஊற்றலை. இந்த ஸ்டேஜில் வேணும்னா ஒரு ஸ்பூன் வரைக்கும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இதை ஒரு 1/2 கப் வரைக்கும் தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சிடலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸில் சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துடும். நம்ம இந்த மசாலாலாம் போட்ட உடனே நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். இல்லாட்டா நம்மளோட பொடியெல்லாம் டக்குன்னு கரிஞ்சிரும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் போதும். நம்மளோட சிக்கன் சாஃப்டாக வெந்துடும். நம்மளோட சிக்கன் சூப்பராக வெந்தாச்சு. ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்தில் நம்மளோட சிக்கன் எல்லாம் சாஃப்டாக வெந்தாச்சு. இந்த டைமில் நம்ம
எடுத்து வச்சுருக்க உப்பும் கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். நம்ம தக்காளி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது தான் உப்பு போட்டோம், அதுக்கப்புறம் போடலை. இப்போது வெட்டி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டு ஒரு வாட்டி ரெண்டுலாம் மிக்ஸ் பண்ணிடுவோம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த வெங்காயம்லாம் லேசாக வதங்கினா போதும், நல்ல நம்மளுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஜென்டலாக வதங்கினா போதும். நம்மளோட தவா சிக்கன் கிட்டத்தட்ட ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி நிறைய சிக்கன் ரெசிபீஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் அதையும் பாருங்கள். இந்த தவா சிக்கன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஒரு வாட்டி இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா நம்ம உப்பு மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இதை ஆஃப் பண்ண முன்னாடி ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன டிப் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இரும்பு கடாயில் எதில் பண்ணினாலும் நம்ம புளிப்பு சம்மந்தமாக எது சேர்த்தாலும் உடனே அந்த சட்டியிலேருந்து நம்ம சர்விங் டிஷ்ஷுக்கு உடனே மாற்றிடணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட தவா சிக்கன் சூப்பராக ரெடி ஆயாச்சு. நான் கொஞ்சமாக இதில் லெமன் ஜூஸ் செஞ்சிடுறேன். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி. இந்த சூப்பர் டேஸ்டியான தவா சிக்கனை எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை உடனே நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இதோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட தவா சிக்கன் சூப்பராக ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கடைசியில் நம்ம வெங்காயம் போட்டு வதக்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நெக்ஸ்ட் டைம் சிக்கன் வாங்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியான இந்த தவா சிக்கன் ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ஜாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய்.